சங்கர் அக்காவுக்கு ஒரு லைக்கை போடுங்கப்பா. வாங்க, காலை வணக்கம். வாங்க அக்கா, ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள், லைக்கை போடுங்க. அதே சங்கர் தானா? ஓகே ஓகே, வாங்க வாங்க. குட் மார்னிங், ஹாப்பி மார்னிங். வாங்க வாங்க சங்கர், ஒரு லைக்கை போட்டு விடுங்க தம்பி. சாப்பாடெல்லாம் முடிஞ்சுதா? இனிமேல் தான் சாப்பாடு செய்யணுமா? ஆமாம் தம்பி, சமையல் வந்து முடிஞ்சு. மார்னிங் வந்து பணியாரம் சாப்பிட்டோம். இப்போ வந்து மதியானத்துக்கு சாம்பார். ஏன்னா நேற்று ஃபுல்லாக பர்ச்சேசிங் போயிருந்தோமா, நேற்று எல்லாமே நான்வெஜ்ஜு அது இது நிறைய சாப்பிட்டதுனால ஒன்றும் இன்றைக்கி எதுவும் சாம்பார் தான். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு? லைக் போட்டிங்களா? தேங்க்யூ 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 வெரி மச், தேங்க்யூப்பா. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் சங்கர்? எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார். எஸ்டர்டே தான் பிரியாணி, எஸ்டர்டே நைட்டு. ஐ போட்டிங்க, தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச். சங்கர் அண்ணே, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். இன்றைக்கி ஒர்க்கு, இன்றைக்கி வேலை இல்லைங்களா? உங்களுக்கு லீவா? இன்றைக்கி என்னமோ நல்லா வெயில் அடிக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்? எப்படி இன்றைக்கி எங்கள் ஊரில் நல்லா மழையெல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன். நல்லா வெயில். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? சாட்டர்டே, ஹாப்பி சாட்டர்டே. செம செம்ம. என்னுடைய வீட்டில் இன்றைக்கு ரசம், முட்டை பொரியல், உளுந்த வடை. சூப்பர் சூப்பர். எங்கள் வீட்டில் மார்னிங் வந்து பணியாரம், வடை, சட்னி. சூப்பராக நான் ஷார்ட்ஸாக எடுத்து போடுறேன். சும்மா இருங்க, நீங்கள் பாட்டுக்கு பிரியாணி, சிக்கன் ரைஸுன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. சும்மா இருங்க. இல்லை தம்பி, நேற்று பர்ச்சேசிங் போனோமா, அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டு. சாரி சாரி தம்பி, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? அதனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார்னு சொன்னேன் தம்பி, வேறு ஒன்றும் இல்லை. நேற்று அங்கே போனதுனால பக்கத்தில் கடை இருந்துச்சா, சாப்பிட்டு வந்துட்டோம். அதில் தான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், பார்த்தீங்களா? ஃபிங்கர் ஃபிஷ்ஷு போன்லெஸ். பார்த்தீங்களா? அதை ஷார்ட்ஸை பார்த்துட்டு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நைட்டே வந்து ஷார்ட்ஸை போட்டு விட்டேன். ஏன் தம்பி, நீங்கள் நான்வெஜ் எடுத்து கொடுங்க, வீட்டில் சமைக்கட்டும். ஏன் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க? சிக்கன் ரைஸு கடுப்பை ஏற்றிட்டேண்ணா. என்றைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றோம்ப்பா கடையில். நம்ம வீட்டில் செஞ்சாலுமே அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குதுயா. நீங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டீங்களா? அது ஓகேயா? எல்லோரும் நல்லா சாப்பிடணும், அதுதான் அக்காவுக்கு. அது எப்படி நான் மட்டும் சாப்பிட்டு நான் மட்டும் நல்லா இருந்தால் போதுமா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். சரியா? ஓகேப்பா, எல்லோரும் சாப்பிடணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். அக்கா அதான் விரும்புவேன். நான் மட்டும் சாப்பிடணும்னு விரும்ப மாட்டேன். ஓகேங்களா? பாருங்கள் அக்கா லைவெல்லாம் இது லைக்கை போட்டு விடுங்கப்பா. ஷார்ட்ஸுக்கெல்லாம் ஷார்ட்ஸு லைவு